நிமிஷம். மச்சான் நீ இன்னும் வீடியோல இருக்கியா? ஹவுடா? சரி வந்துட்டு சட்டப்புன்னு கிளம்பு. கொரோனாலாம் வருதா? மச்சான் எனக்கு எல்லாத்துலேயுமே பாசிட்டிவ் தான், அதனால கொரோனாலையும் பாசிட்டிவ் தான். எது கொரோனாவா? நம்ம எங்கே போனாலும் சேர்ந்து போவோம் மச்சான். முதல்ல பாசிட்டிவ் தெரிஞ்சுன்னு நான் பார்க்க தான் வந்தேன். தெரிஞ்சுக்கோ, என் நட்பை நீ கொச்சப்படுத்தக்கூடாது. கமான் டார்லிங், கமான். சாப்பிட கூப்பிட்டா பரவாயில்ல, சாப கூப்பிட்டா எப்படா? நம்ம நட்புடா. போகிறதுக்கு முடிவு ஆயிடுச்சு. கடைசியாக எனக்கு ஒரு ஆசை இருக்கு. சொல்ல பண்ணிட்டு போயிடலாமா? ஓகே. என்ன பண்றீங்க? ஏன் 2 பேரும் ஆன்லைன் கிளாஸ்க்கே வரல? வைரஸ் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேர வழியா பாருங்க. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன என்னடா பண்றேன் பொண்ண? அவன் என்ன பண்ணா தெரியுமா? என்னடா பண்ணா? தும்பிட்டாமா. உலகத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது நான் ஏன் ரவியை லவ் பண்ணேன்? ஹேய், டோன்ட் லுக் அட் மீ லைக் திஸ். அவன் முழு பேர் ரவினா. யா, இதான் நான். என் பேர் ராஜா. 50 நாளாக நான் இங்கே தான் இருக்கேன். பியூட்டிஃபுல் 50 days. அதுக்கு நான் அவள் வீட்டில் இருக்கேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் அவங்க அம்மா செருப்பாலேயே அடிப்பாங்க. இந்த 50 நாளில் நான் மிஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா என் ரவி. யா, வாட் அ கேர்ள்மா. ஷி ஹேஸ் சம் யூனிக் ஸ்டைல். அவள் தலைமுடி, அவள் கண்ணு, அப்படியே ஒரு அம்பு வந்து நெஞ்சில் பாயிற மாதிரியே இருக்குங்க. அவளை பார்க்காம இந்த 50 நாள் எப்படி கடந்து வந்தேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் இப்போ இங்கே இன்னைக்கு அவள் வரேன்னு சொல்லியிருக்கா. அவளுக்காக தான் வெயிட். ராஜ், அட தள்ளுமா, யாழ் வர நேரம் ஆச்சு. சாரி, என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஹே ராஜ், இட்ஸ் மீடா. அடிங் போக்குன்னு குத்துவேன். யாரடான்னு சொல்கிறேன்? யாரை தவிர யாரும் அப்படி பேச மாட்டாங்க. அது நான் தான்டா. என்ன பார்த்தா இன்பம் வந்துச்சியா? ஓ, இன்ப சந்தோஷம். ரொம்ப நாளா பியூட்டி பார்லர் எதுவும் திறக்கலையா? ஸோ லைட்டா க்ரோல் ஆயிருக்கும். நான் வீட்டில் இருந்தேன்னா நீ மட்டும் இல்லை, எல்லாரும் வீட்டில் தான் இருந்தாங்க. அதாவது நான் வீட்டில் இருந்து நான் உனக்காக கஷ்டப்பட்டு வீட்டில் சமைக்க கற்றுக்கிட்டேன்னா அப்போ பீஸா, பர்கர், கேக் எல்லாம் சாப்பிட்டு ஒரு நாள் பார்த்தா நான் சாப்பிட்டுட்டேன். ப்ரோ தப்பு ப்ரோ, அப்படிலாம் சொல்லாதீங்க ப்ரோ. அப்புறம் நானே கால் பண்ணேன் ப்ரோ. பாய் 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 பாய். நான் அப்புறமா கால் பண்ண போக ப்ரோ. கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. நான் இங்கே இல்லை, இது என் வீடு இல்லை.